தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வானிலை பற்றியும் மற்றும் வானிலையால் தினசரி ஏற்படும் மாற்றங்களையும் மற்றும் வானிலை பற்றி மேலும் மேலும் தெரிந்து கொள்ள நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்பொழுது வானிலை பார்த்தீங்கன்னா, இலங்கையிலிருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது இலங்கையிலிருந்து சுமார் ஒரு கிழக்கு பகுதியில் சுமார் ஒரு 520 கிலோமீட்டர் தொலைவில் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலாக மாறுவதற்கு தற்பொழுது வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா புயலாக மாறணும் அப்படின்னா கடல் வெப்பநிலையும் தேவை. அதே சமயம் மிக மிக முக்கியமான ஒன்று காற்றோடைய குவிப்பு, காற்றோடைய வருகை. அதே சமயம் காற்று அதுக்கு அதிகமாக கிடைக்கணும். அதாவது குளிர் காற்று இல்லாமல் ஈரப்பதமிக்க காற்றும் கிடைக்கணும், சூடான காற்று கிடைக்கணும். மேக்சிமம் பார்த்திங்கன்னா இது ஜனவரி இறுதி மற்றும் பிப்ரவரி மாதம் தான் அது இலங்கையை நெருங்கும் என்பதனால அதற்கு போதிய அளவு காற்று கிடைக்காது. அதாவது போதிய அளவு காற்று வரும், அதே சமயம் குளிர் காற்று வரும் என்பதனால தான் அது புயலாக மாறுவதற்கு வாய்ப்புகள். அது அதிகபட்ச வாய்ப்பாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை அது அதே நிலையில் நீடித்து இலங்கை அருகே கரை கடந்து அது செயலிழந்து போவதற்கும் வாய்ப்புகள் உறுதியாக தெரிகிறது. இது புயலாக மாறுவதற்கு வாய்ப்புகள் தற்பொழுது குறைவுதான். புயலாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இதனால் புயல் என்று பார்த்து யாரும் மிச்சப்பட தேவையில்லை. புயல் வாய்ப்பில்லை. அடுத்து இதனால் மீனவர்களுக்கான ஒரு எச்சரிக்கை. மீனவர்கள் கண்டிப்பாக கடலுக்கு செல்லக்கூடாது, ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம். அந்தமான் தெற்கு பகுதிக்கோ அல்லது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிக்கோ அல்லது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கோ, அதாவது ஒட்டுமொத்த வடக்கு அந்தமான் கடல் பகுதியிலிருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கு மற்றும் ஆழ்கடல் வங்கக்கடல் முழுவதும் பலத்த சூறாவளி காற்று மணிக்கு 70 முதல் 90 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என்பதனால் மீனவர்கள் கண்டிப்பாக மீன் பிடிக்க செல்ல வேண்டாம். ஆழ்கடலுக்கு மீனவர்கள் செல்லவே கூடாது, செல்ல வேண்டாம். இன்று முதல் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம். இன்று முதல் அடுத்த 4 நாட்களுக்கு ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம். இது இலங்கை அருகே வருவதற்கே பிப்ரவரி 3ஆம் தேதி ஆகும். பிப்ரவரி 4-5ஆம் தேதிக்கு பிறகு தான் இது படிப்படியாக மேற்கு நோக்கி நகர்ந்து செயலிழந்து போகும் என்பதனால பிப்ரவரி 5ஆம் தேதி வரை இந்த தடை என்பது நீடிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இதனால் மழை வாய்ப்புகளை பொறுத்தவரை தமிழகத்தில் மழை வாய்ப்புகளை பொறுத்தவரை இந்த தாழ்வு மண்டலத்தால் இலங்கையில் கனமழை முதல் மிக கனமழை உறுதியாகிவிட்டது. இலங்கைக்கு மழை உறுதி. இலங்கைக்கு வட இலங்கை மற்றும் தெற்கிலங்கை ஒட்டுமொத்த இலங்கை முழுவதும் மையமாக வைத்து பலத்த சூறாவளி காற்றுடன் இலங்கைக்கு மழை உறுதி. அடுத்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கும் சற்று பரவலாகவே எதிர்பார்க்கப்படுகிறது. தென் கடலோரம் அந்த ஓரம், அதாவது இந்த கோவில்பட்டி, தூத்துக்குடி மற்றும் சிவகங்கை மாவட்டம், காரைக்குடி மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை கடலோரம், தஞ்சாவூர் கடலோரம், அதே சமயம் இந்த டெல்டாவில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், வேதாரண்யம், கோடியக்கரை மற்றும் மயிலாடுதுறை இந்த கடற்கரை ஓரம் மட்டும் பார்த்திங்கன்னா கனமழை முதல் ஒரு சில நேரத்தில் மிக கனமழை வரை, அதாவது மிக பலத்த மழை வரை பதிவாவதற்கு வாய்ப்புகள் சற்று அதிகரித்து காணப்படுகிறது. ஸோ வடக்கு டெல்டாவிற்கும் மழை இருக்கும். அதாவது தஞ்சாவூர், திருச்சி, நாமக்கல் இங்கேயும் மழை இருக்கும். ஆனால் டெல்டா மாவட்டம் முழுவதும் மழை இருக்கும். இதில் அதி தீவிர மழை என்பது கடல் ஓரத்தில் இருக்கும். அதே சமயம் தென் கடலோரத்தில் இருக்கும் அது தீவிர மழை என்பது. தென் மாவட்டம் முழுவதும் பரவலாகவே மழை எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழை முதல், அதாவது சற்று கனமழை கனமழை வரை வெளுத்து வாங்கும். அதே சமயம் டெல்டாவிற்கும் சற்று கனமழை முதல் கனமழை வரை வெளுத்து வாங்கும். வட மாவட்டம், வட உள் மாவட்டம், வடக்கே குறைவாக இருக்கும். வட மாவட்டம், வட உள் மாவட்டங்களுக்கு மிதமான மழை மட்டுமே உறுதியாக தெரிகிறது. வடக்கே குறைவாகவும் தெற்கே இருக்கக்கூடிய தென் மாவட்டம் டெல்டாவிற்கும். அதே சமயம் டெல்டா தென் மாவட்டங்களில் இலங்கைக்கு தான் அதி தீவிரமாக மழை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ டெல்டாவில் கனமழை முதல் மிக பலத்த மழை வரை பெய்யக்கூடும் என்பதனால் விவசாயிகள் மற்றும் அறுவடை விவசாயிகள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பிப்ரவரி 5ஆம் தேதிக்குள் இந்த சுற்று மழை என்பது பிப்ரவரி 6ஆம் தேதி வரை தொடர வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களுக்கும் பிப்ரவரி 7ஆம் தேதி வரை தொடர வாய்ப்பு இருக்குது. ஸோ தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் மழை உறுதி பரவலாகவே இருக்கும். ஒரு சில நேரத்தில் பரவலாகவே அடைமழை போல் ஒரு 3 மணி நேரம் நீடிக்கும். அடுத்து திடீரென்று வெயில் அடிக்கும்.
அடுத்து ஒரு 2 மணி நேரம் மழை நீடிக்கும். இப்படி மாறி மாறி மழை என்பது பெய்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய ஜனவரி 31ஆம் தேதிக்கு பிறகு பிப்ரவரி 1, 2, 3, 4 ஆகிய தேதிகளில் மையமாக வைத்து தாழ்வு மண்டலம் நெருங்கும் பொழுது காற்று வீசும். ஸோ கண்டிப்பாக காற்று வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று வந்து பார்த்தீங்கன்னா 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை ஒரு சில சமயத்தில் வீச வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் மரங்கள் எல்லாம் சாய்க்காது. 50 கிலோமீட்டர் காற்று வரை வீச வாய்ப்புள்ளதால் தமிழக மக்கள் மற்றும் தமிழக மீனவர்கள் அனைவரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். அறுவடை விவசாயிகளுக்கு மழை எச்சரிக்கை வந்து தற்பொழுது எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ மழை வந்து மற்றும் கனமழை மற்றும் மிக பலத்த மழை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று எச்சரிக்கை வந்து 50 கிலோமீட்டர் வரை வீசும். காற்று பெரும்பாலும் காற்றால் பாதிப்பு இருக்காது. அதே சமயம் மழையாலையும் பாதிப்பு இருக்காது. மழை வெள்ளத்தாலும் பாதிப்பு இருக்காது. ஆனால் மழை பெய்யும். கனமழை முதல் மிக பலத்த மழை வரை பெய்யக்கூடும் என்பது மாற்று கருத்து கிடையாது. நன்றி.